ஹாய் நண்பர்களே, இன்றைக்கி என்ன பிடிக்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய கெண்டை மீன் மட்டும் தான் பிடிக்க போகிறோம். என்னென்ன மீன் எவ்வளோ பெருசு வளர்ந்துருக்குன்னு தெரியல. அதை பிடிச்சி செக் பண்ணுறதுக்காக பெரிய பெரிய கெண்டை மீன் தான் பிடிக்க போகிறோம் இன்றைக்கி. பாருங்களேன், அடிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க பாருங்கள். பெரிய வலை வச்சுருக்காங்க. இவங்க அடிக்கிற அடியை பார்த்தா இருக்கிற மீன் எல்லா மீனையும் ஒரே வலையில் வாரிடுவாங்க போல். என்னென்ன மீன் எவ்வளோ பெருசு கிடைக்குதுன்னு தெரியல. பாருங்களேன், எவ்வளோ அடிச்சுட்டு போயிட்டுருக்காங்க. இப்போ வலை கிட்டத்தட்ட வந்துட்டாங்க. வலையை அப்படியே நெருங்கி வந்துட்டுருக்காங்க. எல்லா மீனையும் ஒரே வலையில் தூக்கிடுவாங்க. சுருக்கு பை போல் அப்படியே எல்லாத்தையும் சுருட்டி ஒரே வலையில் தூக்கிடுவாங்கன்னு நினைக்கிறேன். கெண்டை மீன் நிறைய மீன் விட்டுருக்காங்க. எல்லா மீனும் பெருசாக வளர்ந்துருக்கா என்னன்னு தெரியல. அப்படியே நம்ம சேனலுக்கு உங்களுடைய சப்போர்ட்டை கொடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பார்க்குற நீங்கள் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா எங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோ போட கொஞ்சம் ஆர்வமாக இருக்கும். அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். இப்போ வலையை சுருக்கி கொண்டு வந்துட்டாங்க. என்னென்ன மீன் கிடைக்குதுன்னு பார்க்கலாம். நிறைய கெண்டை மீன் விட்டு வச்சுருக்காங்க. ஆனால் எந்த மீனுமே சரியாக வளரவே இல்லை. எல்லா மீனுமே சின்ன சின்னதாக தான் இருக்குது. சில மீன் தான் பெருசு பெருசாக இருக்குது. இந்த டைம் அவங்களுக்கு ஏமாற்றம் தான் போல். இப்போ அடுத்த கட்டு போடுறாங்க. இதுலேயாச்சும் பெரிய மீன் கிடைக்குதான்னு பார்க்கலாம். இது போல் மீன் வளர்க்குற தொழில் நீங்களும் பண்ணிங்கன்னா அதுக்கு மீன் எத்தனை மீன் விட்டுருக்கீங்களோ அதுக்கேற்ற மாதிரி தீனி வைங்க. அப்போ தான் மீன்கள் நமக்கு லாபத்தை கொடுக்கும். இல்லை கண்டிப்பாக மீன் வளரவே வளராது. மீன் நம்ம விட்டதோட கொஞ்சம் தான் வளரும். ஒரு 3 மீன் போட்டால் 1 கிலோ இருக்கிற அளவுக்கு வந்தால் தான் நமக்கு லாபம் கிடைக்கும். பாருங்களேன், எல்லா மீனுமே சின்ன சின்னதாக தான் இருக்குது. இதில் வேறு இந்த டேங்க்கில் இருக்கிற தீனிலாம் இதே தின்று போயிடுது. என்ன பண்ணுறது? அப்புறம் இப்படி தான் மீன் வளரும். நிறைய மீன் பார்த்திங்கன்னா சின்ன சின்னதாகவே தான் இருக்குது. இந்த குளம் பார்த்திங்கன்னா குத்தகை குளம். நம்ம 1 வருஷம் மட்டும் தான் மீன் வளர்க்கலாம். 1 வருஷத்துக்கு அப்புறம் மீன் வளர்க்க முடியுது. 1 வருஷத்தில் எவ்வளோ பெருசாகுதோ அது வரையும் தான் நமக்கு லாபம். இந்த 1 வருஷத்தில் நம்ம பெரிய மீனாகவும் வளர்க்கலாம். அவங்க சரியான முறையில் தீனி வைக்கல. அதனால் எல்லா மீனுமே சின்ன சின்னதாக இருக்குது. சில மீன் மட்டும் தான் பெருசாக இருக்குது. அதுவே வைக்கிற தீனி எல்லா மீனும் அதையும் சாப்பிட்ருக்கு போல். பாருங்களேன், சில மீன் மட்டும் பெருசாக இருக்குது. சில மீன் எப்படி விட்டாங்களோ அதே போல் தான் இருக்குது.
மாடே போட்டு வலை சுத்திக்க நல்லா இது எனக்கு உற்பத்தியாக இது வேணாமா அது எடுத்து அதோட இதில் கொண்டு அது கரெக்ட் மை பிடிச்சி தம்பி பையன் பிடிச்சியா எவ்வளோ இருக்கு ரூபாய் தானே இருக்கு சரி போ குளத்துல தண்ணி சுத்தமாக மற்ற போகுது, அதனால் சின்ன மீன்லாம் இருக்கிற மீன் எல்லா மீனும் சின்ன மீன்லாம் பிடிச்சி வேறு குளத்துக்கு கூட போகிறாங்க. அதனால் இடத்த மாற்றுறாங்க. சின்ன மீன் எல்லா மீனுமே பிடிச்சிட்டாங்க பாருங்கள். பிடிச்சி வேறு குளத்துக்கு இடத்த மாற்ற போகிறாங்க. சரியான முறையில் தீனி வைக்காமல் இருந்தால் தான் இது போல் மீன் சுத்தமாக வளராது. ஆனால் சில மீன் பெரிய மீன் வளர்ந்துருக்கு. பெரிய மீன் மட்டும் வைக்கிற தீனிலாம் பெரிய மீனே சாப்பிட்டுச்சாட்டிருக்கு பாருங்களேன். சில மீன் பெரிய மீன் இருக்குது, சில மீன் ரொம்பவும் சின்னதாக இருக்குது. விட்ட முறையே இருக்குது. இருக்கிறத உள்ளே கொடுத்து அனுப்பிச்சி விடு. இருக்கிறத உள்ளே கொடுத்து அனுப்பிச்சி விடு. இஞ்சி மயங்குது, மீன் மயங்குது. ஒரு மோலுக்கு 4 மோல் ஆக்கக்கூடாது. விட்டுறேன் போயிடும். அதுதான் போட்டு குழப்பம் அங்கே இருக்கு. பச்சை தவிர கண்டிப்பாக முடிச்சுக்கிட்டு வைத்தியத்துக்கா பச்சை தவிர பெரிய பேர் போட்டு போட்டாப்பியா எட்டு வைக்கலாம். எடுத்து வச்சுக்கலாம். சரி வந்தால் தான் நிலமை எட்டு வை விட்டுரு ஏன்னா பங்கையாக எடுத்து போகிறான். வெட்டி ஆறு எடுத்துட்டு போகிறான். வந்தால் தான் நிலமை. அதெல்லாம் சரி வராது. விட்டுரு. என்னடா இவ்வளோ பெரிய வலை வச்சு சின்ன சின்ன மீனை பிடிக்கிறாங்க. இப்போ பிடிக்கிறான் பாரு. நான் பெரிய மீன் சொல்லி தம்பி வீசினான். ஆனால் அவனுக்கும் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன மீனாக தான் கிடச்சிச்சு. இந்த குளத்தை பார்த்து நல்லா ஒன்று கற்றுக்கிட்டேன். நம்ம எத்தனை மீன் விட்றோமோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம தீனி வச்சுட்டு இருந்தால் மட்டும்தான் மீன்கள் நமக்கு லாபத்தை கொடுக்கும். ஏன்னா மீன் சுத்தமாக வளராது. இது போல் இன்னும் நிறைய மீன் பிடிக்கிற வீடியோ பார்க்கணும். நம்ம சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.